Hello நண்பா, வெல்கம் டு சேனல். நம்ம சேனல்ல Realme 12 சீரிஸ் இந்தியன் ரீஜன்ல அஃபிஷியல் லான்ச் பண்ணிட்டாங்க. இதுல பாத்தீங்கன்னா 12 Pro Plus and 12 Pro இது மாதிரி ரெண்டு மொபைல் லான்ச் பண்ணிருக்காங்க. ஏற்கனவே நம்ம சேனல்ல 12 Pro Plus மொபைல் பத்தி கவர் பண்ணிட்டோம். பார்க்காதவங்க மேல கார்டு கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல 12 Pro மொபைல் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த 12 Pro Plusக்கும் 12 Proக்கும் இந்த ரெண்டு போன் கம்பேர் பண்ணும்போது பெரிய அளவுக்கு இங்க வித்தியாசம் கொண்டு வரல. இங்க கேமரா சென்சார்ஸா இருக்கட்டும், இங்க ப்ராசஸரா இருக்கட்டும், இது மட்டும் தான் இங்க டிஃபர் ஆகுதே தவிர மீதி டிஸ்பிளே, ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர் அண்ட் இங்க பேட்டரியோட சார்ஜிங் ஸ்பீட் அண்ட் பேட்டரி பேக்கப் அண்ட் உங்களுக்கு டிசைன் ஃபேக்டர் முதற்கொண்டு இந்த Realme 12 சீரீஸ்ல ஒரே மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த 12 Pro அண்ட் 12 Pro Plusல கிட்டத்தட்ட இந்த மூணு விஷயம் ஒரே மாதிரி தான் இருக்கு. சேஞ்சஸ் பார்க்கும்போது இந்த கேமரா செக்மெண்ட் அண்ட் ப்ராசஸர் அண்ட் உங்களுக்கு பிரைசிங் இது மட்டும் தான் உங்களுக்கு டிஃபர் ஆகி வருதே தவிர மீதிபடி ரெண்டுமே ஒரே மாதிரி டிசைன் ஃபேக்டர்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க இந்த வட்டம் Realme 12 சீரீஸை பொறுத்தளவு. இந்த மொபைல்ல பாக்ஸ்குள்ள என்னென்ன கண்டென்ட், என்னென்ன ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர்ஸ் அண்ட் என்ன கேமரா செக்மெண்ட், என்னென்ன சென்சார்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க டீடைலா இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் புதுசு மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா முதல்ல ஷேர் பண்ணுங்க. சோ வெயிட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம். இதுதான் Realme 12 Pro பாக்ஸ். எப்பயும் போல ஒரு yellow கலர் ஸ்ட்ரக்சர்ல முன்னாடி 12 Pro எழுதிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாக்ஸ் ஓபன் பண்ண ரெகுலரான ஒரு yellow கலர் பாக்ஸ். அதுக்குள்ள யூசர் கரண்ட், வாரண்டி புக், சிம் டூல் அண்ட் சாஃப்ட் கேஸ் இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம கையில மொபைல் கொடுத்துருக்காங்க. ஃபைனலா உங்களுக்கு ஒரு 67 வாட் சார்ஜர் அண்ட் ஒரு டைப் சி கேபிள் இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. சோ பாக்ஸ்க்குள்ள அவ்வளவுதான். இந்த Realme 12 Pro இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பேஸ் வேரியன்ட், ரெண்டு கலர் வேரியன்ட் லான்ச் பண்ணிருக்காங்க. இதோட ஆரம்ப விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 128 ஜிபி ஒரு 26,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணிருக்காங்க. அண்ட் ஹையர் வேரியண்டா 8256 ஜிபி ஒரு 27,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணிருக்காங்க. ஒரு 1000 ரூபாய் வித்தியாசத்தை லான்ச் பண்ணிருக்காங்க. அது போக ரெண்டு கலர் வேரியன்ட் லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த வட்டம் சன்ரைஸ் அண்ட் ப்ளூ கலருமே இந்த 12 Proல இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. அது போக இந்த மொபைலோட டிசைன் பேட்டர்ன் பார்க்கும்போது Realme 12 Pro Plus அந்த மொபைலோட டிசைன் பேட்டர் அப்படியே டிட்டோ எடுத்து வந்திருக்காங்க. அந்த ரோலெக்ஸ் வாட்சோட டிசைன் பேட்டர், அந்த ரிங்ஸ் சுத்தியும் அண்ட் உள்ளுக்குள்ள கேமரா அரேஞ்ச்மெண்டோட ஒரு பிரீமியமான லெதர் டச் பினிஷோட சூப்பரான கிளாசி அவுட்ஃபிட்டோட இந்த வட்டம் Realme 12 சீரீஸ்ல மொத்தத்துக்கு லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த 12 Proலயும் இந்த 12 Pro Plusல பார்த்த அதே டிசைன் பேட்டர் எடுத்து வந்திருக்காங்க. தாறுமாறா இருக்கு. கையில யூஸ் பண்றதுக்கு செம்ம பிரீமியமா இருக்குன்னே சொல்லலாம். அண்ட் இங்கேயுமே ஒரு 3D ஃபிளெக்சிபிள் டிஸ்பிளேயும் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் சென்ட்ரல் ஒரு சின்ன பஞ்ச் கோலோடமே ஒரு தாறுமாறான வெயிட் சூப்பரா கம்மியா எடுத்துட்டு வந்திருக்காங்க. அண்ட் ஈவன் டிஸ்ட்ரிபியூஷன் வெயிட்டாவும் இருக்கு. நிஜமாவே கையில யூஸ் பண்றதுக்கு ஒரு தாறுமாறான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த Realme 12 Proல கொண்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். அடுத்து இந்த மொபைலோட டிஸ்பிளே பார்ப்போம். இங்க டிஸ்பிளே பார்க்கும்போது 6.7 இன்ச் ஒரு AMOLED 1 பில்லியன் கலர் HDR10+, 120Hz ரெஃப்ரெஷ் ரேட், ஒரு ஃபுல் HD கலர் டிஸ்பிளே, அண்டர் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார், ஒரு 3D கர்வ் டிஸ்பிளே, ஒரு 65 டிகிரி வரைக்கும் கர்வ் பண்ண ஒரு சூப்பரான பவர்ஃபுல்லான ஒரு டிஸ்பிளே இந்த வட்டம் 12 Pro Plusல கொண்டு வந்திருக்காங்க. டிஸ்பிளே இன்டோர் அண்ட் அவுட்டோர் நல்லா விசிபிளா இருக்கு. கான்ட்ராஸ்ட், வியூவிங் ஆங்கிள்ஸ், கலர் சாச்சுரேஷன்ஸ் எல்லாமே தாறுமாறா இருக்கு. எந்த ஒரு HDR கண்டென்ட் பாக்குறதாகட்டும் ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த டிஸ்பிளேல இருக்குன்னே சொல்லலாம். அடுத்து இந்த மொபைல என்னென்ன சாஃப்ட்வேர்ஸ், என்னென்ன ஹார்ட்வேர்ஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போம். இதோட வெயிட் ஒரு 190 கிராம், திக்னஸ் 8.8 mm திக்னஸ், அவுட் ஆஃப் த பாக்ஸ் Android 14, அதுக்கு மேல Realme UI 5.0 சப்போர்ட், ஸ்டுடியோ ஸ்பீக்கர் வித் ஹையரஸ்ட் ஆடியோ சர்டிபிகேட் வித் உங்களுக்கு டவுலி ஆட்டம்ஸோட இங்க வந்து கம்பைன் பண்ணி செம்மையான ஒரு அவுட்புட் எக்ஸ்பீரியன்ஸ் இதுல இருக்குன்னே சொல்லலாம். Wi-Fi 6, Bluetooth 5.3, NFC சப்போர்ட், அண்டர் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார், 3D வேப்பர் சாம்பிங் கூலிங் சிஸ்டம், டைனமிக் ரேம் அண்ட் IP67 ரேட்டிங் அண்ட் உங்களுக்கு 360 டிகிரி ஆண்டனாவும் இங்க ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இந்த மொபைலோட பேட்டரி 5000 mAh பேட்டரி சார்ஜ் பண்றதுக்கு 100 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட உங்களுக்கு ஒரு 50% வித்தின் 19 மினிட்ஸ்ல ஃபுல் ரீச் ஆயிரும். ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான சார்ஜிங் அண்ட் நல்ல ஒரு பேட்டரி பேக்கப் இங்க நல்லாவே கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். 1 டே வரைக்கும் நல்ல ஒரு பேட்டரி பேக்கப். அடுத்து இங்க பார்க்க போறது கேமரா செக்மெண்ட். இங்க பிரைமரி சென்சார் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50 MP வித் OIS Sony IMX8882 வித் 6P லென்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து ஒரு 32 MP டெலஃபோக்கஸ் வித் IMX709 வித் 5P லென்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதுல வந்து 20x டிஜிட்டல் ஜூம் பண்ணிக்கலாம் அண்ட் 2x வரைக்கும் ஆப்டிகல் ஜூம் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அண்ட் ஃபைனலா உங்களுக்கு 8 MP அல்ட்ரா வைட் சென்சார் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஃப்ரண்ட்ல உங்களுக்கு 16 MP வித் 5P லென்ஸோட கொண்டு வந்திருக்காங்க. இங்க 4K வரைக்கும் வீடியோ எடுக்கிற ஆப்ஷன்ஸ் அண்ட் 1080 60 frames செகண்ட்ஸ் அண்ட் நிறைய ஸ்ட்ரீட் மோட்ஸ், டியூயல் வீடியோஸ், டைம் லெக்ஸ், ஸ்லோ மோஷன்ஸ், நிறைய ஃபில்டர்ஸ் ஆப்ஷன்ஸோட இங்க 20x டிஜிட்டல் ஜூம் வரைக்குமே கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த கேமரா செக்மெண்ட்ல இருக்குன்னே சொல்லலாம். நிறைய ஃபியூசிஸ்டிக்கோட நல்ல டீடைலிங்கோட ஒரு சூப்பரான ஒரு கேமரா செக்மெண்டோட இந்த வட்டம் Realme 12 Proல கொண்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம்.
சோ அடுத்து இங்க ஃபைனலா பார்க்க போறது ப்ராசஸர். சோ இந்த வட்டம் 12 ப்ரோலுமே ஸ்னாப்டிராகன் ப்ராசஸர் 6 Gen 1 ஒரு 4-1 மார்க்கெட்டை கூட ஒரு 2.2 GHz கிளாக் சூட் பண்ணி 8 கோர் ஆட்டோ கோர் ப்ராசஸரோட இந்த வட்டம் களை இறக்கிருக்காங்கன்னே சொல்லலாம். இதோட ஜிபின்னு பார்க்கும்போது Adreno 710 கொண்டு வந்திருக்காங்க. இந்த Realme 12 Proல இங்க ஸ்னாப்டிராகன் ப்ராசஸர் இங்க நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. அதுக்கு முக்கியமான காரணம் இவங்களோட Realme UI, அதாவது ஓப்போவோட கலர் OS தான் இங்க Realme UI கொஞ்சம் ஆப்டிமைஸோட கொண்டு வந்திருக்காங்க. பை த வே இந்த Realme 12 Proல இங்க நல்லாவே ஆப்டிமைஸ் பண்ணி நல்ல ஸ்டேடியான ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த போன்ல இருக்கு. இங்க 3D வேப்பர் சாம்பிங் சிஸ்டமும் ப்ரொவைட் பண்ணிருக்கனால இங்க அது அளவுக்கு ஹீட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் இங்க கூடுதலா வரலனே சொல்லலாம். நல்லாவே ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேமிங் ஆஸ்பெக்ட் ரேஷியோ ஆகட்டும், இங்க லேப்டாப் ஜம்ப் பண்றதாகட்டும் அண்ட் நிறைய மல்டிமீடியா சோசியல் மீடியா இதெல்லாம் யூஸ் பண்றதுக்கு செம்ம ஃப்ளூயண்டா செம்ம கான்ஸ்டன்டா நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த Realme 12 Proல இங்க சூப்பரான ஒரு அவுட்புட்டோட வந்திருக்குன்னே சொல்லலாம் இந்த ப்ராசஸர் செக்மெண்ட்டை பொறுத்தளவு. அண்ட் ஃபைனலா ஃப்ரெண்ட்ஸ் இந்த Realme 12 Pro நல்ல ஒரு பிரைசிங்கோட எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஒரு 1000 ரூபாய் வித்தியாசத்தோட 128 ஜிபிக்கு இங்க 256 ஜிபிக்கு ஒரு 1000 ரூபாய் வித்தியாசத்தோட ஒரு சூப்பரான 2 கலர் வேரியன்ட் வித் பிரீமியமான லெதர் டச் பினிஷோட எடுத்துட்டு வந்திருக்காங்க. தாறுமாறா இருக்குன்னே சொல்லலாம். சோ இதோட டிஸ்பிளே ஆகட்டும், இவங்களோட சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் ஆகட்டும் அண்ட் தட் இவங்களோட கலர் வேரியண்டா இருக்கட்டும், அது போக இவங்களோட ப்ராசஸர் கேமரா செக்மெண்ட் எல்லாமே இந்த வட்டம் 12 Pro சீரிஸுக்கு ஒரு அட்டகாசமான ஒரு ஃபிட்டோட எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஒரு ஆல்ரவுண்டர் மொபைல். நம்ம கொடுக்குற காசுக்கு நம்ம கேட்கிற தேவையான சிறப்பம்சங்கள் அனைத்தும் இந்த போன்ல இருக்கு. இதோட சவுண்டோட அவுட்புட் தாறுமாறா இருக்குன்னே சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட இந்த வட்டம் Realme 12 Proல எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு ஆல்ரவுண்டர் மொபைல், அதுவும் ஒரு நல்ல ஒரு டிசைன் ஃபேக்டரோட நீங்க எதிர்பார்த்து இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த Realme 12 Pro உங்களுக்கு எல்லா வகத்திலுமே உங்களுக்கு பூர்த்தி செய்யும் அளவுல இந்த போனை டிசைன் அமைச்சிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு அவுட் ஆஃப் ஃபீல்ட்ல இருக்குன்னே சொல்லலாம் இந்த மொபைலை பொறுத்தளவு. சோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த Realme 12 Pro இந்த மொபைல் எடுக்கலாமா வேண்டாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா எடுங்க. எல்லா ஆஸ்பெக்ட் ரேஷியோலுமே உங்களுக்கு ஃபிட்டான ஒரு மொபைல் தான் இந்த Realme 12 Pro. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் இந்த மொபைல் பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டோம். இதுல எது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எப்பயும் போல கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா முதல்ல ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தேங்க்யூ.